போட்டிக்கு தரப்பட்டது நல்லதொரு தலைப்பு. அழைப்பில் மகிழ்ந்த தலைப்பை புரிந்து என் பேச்சிலே தரப்போகிறேன் நல்லதொரு விருந்து. அவையோயர் அனைவரையும் வணங்கி தொடர்கிறேன் என் உரையை. பசுமை என்பது வெறும் நிறமல்ல, அது நம் முன்னோர்களின் மூச்சு. சுத்தமான காற்று, தெளிவான நீர், ஆரோக்கியமான உணவு, அனைத்திற்கும் அடிப்படை பசுமைதான். பாரம்பரியம் என்பது பழங்கதை அல்ல, அது நம் பண்பாட்டின் ஆளுவே. நமது கலாச்சாரம், கலை, இலக்கியம், உணவு, உடை என அனைத்திலும் பாரம்பரியத்தின் தாக்கம் ஆழமாக பதிந்துள்ளது. இயற்கையை இறைவனாக கண்ட இனம் நம் தமிழினம். மரங்களை வெட்டுவதை பாவம் என கருதியது நம் மரபு. ஒவ்வொரு கோவிலிலும் ஒரு தலைவிருட்சத்தை கொண்டு பசுமையை போற்றியது ஆளும் வேதம். பல்லுக்கு உறுதி என்பது நாளும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாளும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. நமது பாரம்பரிய பழமொழி. பொங்கல் வைத்து இயற்கைக்கு நன்றி சொன்னது நம் பாரம்பரியம். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்பது அன்று வழக்கமாக இருந்தது. ஆனால் இன்றோ பசுமை அழித்து கட்டடங்களை கட்டுகிறோம். பாரம்பரியத்தை மறந்து நாகரிகம் என்ற பெயரில் இயற்கையை சிதைக்கிறோம். அதன் விளைவாக மாசடைந்த காற்றும் நோய்களும் நம்மை சூழ்ந்துள்ளன. நம் பாரம்பரியம் இயற்கையோடு இயைந்த ஒரு அறிவியல் என்பதை மறந்தோம். ஆதலால் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வருந்தி தவிக்கிறோம். பசுமை ஆராதிப்போம், வளமையை போற்றுவோம், வளமான எதிர்காலத்திற்கு அச்சாணி அமைப்போம். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தோற்றுவார் தோற்றட்டும். எவரேனும் இல்லை தொடர்ந்து செல்வேன், வெற்றி எனும் இலங்கை எடையும் வரை எதிர்நீச்சலிட்டு செல்வேன். இறுதியாய் உறுதியாய் ஒரு நாள் வெல்வேன் என்று கூறி என் உரைக்கு திரை